Welcome to bilingual e-lectures for diploma students for DOTE. The subject surveying 2. Lesson Theodolite, presented by A. Asokarajan, Principal Engineer, Government Polytechnic College, Arilur. So, what are the content? First of all, theodolite, abdi pathi therinjikonuna. Theodolite is a accurate measurements. So, the content we are going to discuss one by one: introduction, types of theodolite, component parts of theodolite, and the technical terms used in the theodolite, temporary adjustments, fundamental lines and relations between them, measurement of horizontal and vertical angle, then latitude and departure, consecutive coordinate, independent coordinate, problems of computation of area of enclosed traverse, and omitted measurements and problem. So, these are the content we are going to discuss under the theodolite. So, theodolite, there are two types of theodolite. One is transit theodolite and another one is a non-transit theodolite. There are two types of theodolite. The transit theodolite appadina enna appadinaaka, so the telescope can be rotated in the vertical plane about the horizontal axis about 180 degree. The type of theodolite comes under the transit theodolite. The non-transit theodolite appadina enna appadina, so the telescope cannot be rotated in the vertical plane about the horizontal axis. So, adu vandu vertical ah rotate panna mudiyadhu, horizontal ah mattum irukum. So, andha maari just like a leveling. So, andha maari irundha adu non-transit theodolite. So, idu other vandu pathina micrometer theodolite irukku, modern theodolite irukku, optical theodolite irukku, electronic theodolite irukku. Idhula neriya type of variety of theodolites irukku. So, ippa latest ah ungalku micro optic theodolite lirundhu tachometric lirundhu adukapra latest ah total stations abdingiradhu vandu indha theodolite nudaiya vagaigal. So, idella latest ah nammudaiya depends upon the accuracy of result expected, nammalku endha alavukku accuracy venumo. So, andha alavukku adanudaiya distance coverage, so oru nama 500 meter edukkanuma 1000 meter edukkanuma, so evlo tholaivukku nama vandu indha nama vandu bisect panni nammudaiya ஒருக்கு சர்வே பண்ணுறோமோ, ஸோ அந்த அளவுக்கு வி கேன் கோ ஃபார் த ப்ரீசியஸ் டைப் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் லைக் ஏ டோட்டல் ஸ்டேஷன் தியோலைட். ஸோ இப்போது நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த தியோலைட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாட் வி ஆர் கோயிங் டு யூஸ் தியோலைட். நம்மளுக்கு எப்படி பயன்படுத்தா, மெஷர்மெண்ட் ஆஃப் ஹரிசான்டல் ஆங்கிள், மெஷர்மெண்ட் ஆஃப் ஹரிசான்டல் ஆங்கிள் அண்ட் வெர்டிக்கல் ஆங்கிள். ஸோ இந்த ஹரிசான்டல் ஆங்கிளும் வெர்டிக்கல் ஆங்கிள் தான் நம்ம தியோடலைட்டை யூஸ் பண்ணி நம்ம ஆக்சுவலாக மெஷர்மெண்ட் எடுக்க முடியும். ஸோ அந்த மெஷர்மெண்ட்டை எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, ஹரிசான்டல் ஆங்கிளை யூஸ் பண்ணி ஹரிசான்டல் டிஸ்டன்ஸை கால்குலேட் பண்ணலாம், எனி டிஸ்டன்ஸ். ஸோ அதே மாதிரி வெர்டிக்கல் ஆங்கிளை யூஸ் பண்ணி வெர்டிக்கல் ஹைட் ஆஃப் எனி ஹைட் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதுதான் அந்த தியோடலைட்டினுடைய பயன்கள் அப்படின்னு சொல்கிறது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம், பிசைட்ஸ் த மெசரிங் ஹரிசான்டல் அண்ட் வெர்டிக்கல் ஆங்கிள், த தியோலைட் இஸ் ஆல்சோ யூஸ்டு ஃபார் வேரியஸ் அதர் பர்பசஸ் சச்சஸ் ப்ரொலாங்கிங் த சர்வே லைன்ஸ், எஸ்டாப்ளிஷிங் கிரேட்ஸ், லொக்கேட்டிங் பாயிண்ட்ஸ் ஆன் எ லைன் அண்ட் டிட்டர்மினிங் த டிஃப்ரென்ஸ் இன் எலிவேஷன்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை விட இதுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, இதில் கண்டுபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு ரிசல்ட்டுமே அக்யூரேட்டாக இருக்கும். ஸோ அது வந்து வெறுமனே நம்ம டிஸ்டன்ஸை மட்டும் கால்குலேட் பண்ணுறது இல்லாமல் அதர் பர்பஸ்க்கும் இந்த தியோலைட்டை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ தியோலைட்டினுடைய காமன்ஸை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஆப்ஜெக்ட் கிளாஸ். ஸோ இந்த ஆப்ஜெக்ட் கிளாஸுங்கிறது வந்து நம்ம அந்த டெலஸ்கோப்பை வந்து பயன்படுத்தும் போது ஆப்ஜெக்ட் கிளாஸ் வழியாக தான் எந்த ஆப்ஜெக்டை நம்ம வந்து ரீடிங் எடுக்க போகிறோமோ, எந்த ஆப்ஜெக்டை பார்க்க போகிறோமோ அதுக்கு பயன்படக்கூடிய கிளாஸை என்னன்னு சொல்கிறோன்னா ஆப்ஜெக்ட் கிளாஸ்ன்னு சொல்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கனாக்க டெலஸ்கோப். இந்த டெலஸ்கோப்புங்கிறது இங்கே இருக்குது. இந்த டெலஸ்கோப்புங்கிறது இந்த பைனாக்குலர்னு தமிழில் சொல்லுவோம். ஸோ இது வழியாக தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா எந்த ரீடிங் எடுக்க போனாலும் ஆப்ஜெக்டை பைசெக்ட் பண்ணுறது. ஏன்னா அந்த பொருள் வந்து தள்ளி இருக்கிறதுனால நம்ம நேரடியாக பார்த்தா நம்மளுக்கு தெளிவாக தெரியாது.
த்ரூ டெலஸ்கோப் ஒளியாக பார்க்கும்பொழுது அந்த பைசெக்ஷன் கரெக்டாகவும் ரீடிங் வந்து நல்ல தூரத்தில் இருந்தால் கூட உங்களுக்கு தெளிவாக தெரியறதுக்காக பயன்படக்கூடிய அந்த காம்போனண்ட்டுக்கு என்ன சொல்கிறோம், டெலஸ்கோப்புன்னு சொல்கிறோம். அடுத்து வந்து மூணாவது வந்து என்னென்னாக்கா டெலஸ்கோப்பிக் கிளாமிங் ஸ்க்ரூ. ஸோ இப்போ ஒவ்வொரு அந்த தியோடலைட்டினுடைய ஒவ்வொரு பாதிரியும் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்க பாருங்கள் மூணாவது இந்த டெலஸ்கோப்பிக் கிளாமிங் ஸ்க்ரூ. இந்த டெலஸ்கோப்பை வந்து நம்ம எந்த டிகிரியில் வேணாலும் நம்ம என்ன பண்ணலாம், ரொட்டேட் பண்ணி பைசெக் பண்ணலாம், அப்வோர்டு மூவ்மெண்ட் பண்ணலாம், டவுன்வோர்டு மூவ்மெண்ட் பண்ணலாம், 180 பண்ணலாம், 90 பண்ணலாம், எந்த. ஸோ அப்படி நம்ம அந்த டெலஸ்கோப்பை வந்து யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்க்ரூ இருக்குது, அதுக்கு பேர் என்ன ஸ்க்ரூ, டெலஸ்கோப்பிங் கிளாமிங் ஸ்க்ரூ. ஸோ அதை அந்த கிளாம் அந்த ஸ்க்ரூ ஆப்ரேட் பண்ணாமல் அந்த டெலஸ்கோப்பை நம்ம யூஸ் பண்ண முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டல் ஆக்சிஸ். ஸோ இதில் நாலாவது பாயிண்ட் பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது, நாலாவது பாயிண்ட் வந்து அந்த ஹரிசாண்டல் ஆக்சிஸ். ஸோ இந்த டெலஸ்கோப் வந்து எதில் வந்து மவுண்ட் ஆகிருக்குன்னா அந்த ஹரிசாண்டல் ஆக்சிஸ் தான் மவுண்ட் ஆகிட்டாயிருக்கு. ஸோ இதை வச்சு தான் நம்ம என்ன வெர்டிக்கல் பிளேனில் ரொட்டேட் பண்ணலாம். வெர்டிக்கல் பிளேனில் அந்த டெலஸ்கோப்பை எனி டிகிரி, 180 டிகிரி, 90 டிகிரி, எந்த டிகிரியை வேணால் நம்ம ரொட்டேட் பண்ண முடியும். எப்போது தான் ஹரிசாண்டல் ஆக்சிஸ், இது ஃபோர்த்து பாயிண்ட். அடுத்து ஃபிஃப்த்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸிங் ஸ்க்ரூ. ஸோ இந்த ஃபோக்கஸிங் ஸ்க்ரூங்கிறது ஃபிஃப்த்து பாயிண்ட் இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் ஃபோக்கஸிங் ஸ்க்ரூங்கிறது. இப்போ டெலஸ்கோப்பை நம்ம யூஸ் பண்ணும்பொழுது நம்ம அந்த தூரத்தை பொறுத்தையும் நம்மளுடைய ஐசைட்டை பொறுத்தும் இந்த டெலஸ்கோப் ஸ்க்ரூவை அட்ஜஸ்ட் பண்ணால் தான் அது நம்ம பார்க்கக்கூடிய பொருளுடைய பிம்பம் வந்து என்னென்னா இந்த டெலஸ்கோப்புக்குள்ளே தெளிவாக தெரியும். ஸோ அதுக்கு பயன்படக்கூடிய ஸ்க்ரூவுக்கு தான் இந்த ஃபோக்கஸிங் ஸ்க்ரூன்னு சொல்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் ஆர் ஏ ஃப்ரேம். ஸோ இப்போ இந்த டெலஸ்கோப் இதில் மவுண்ட் ஆகிருக்கு அப்படின்னா ஒரு ஏ ஃப்ரேம் அப்படிங்கிற இதில் மவுண்ட் ஆகிருக்கு. ஸோ இதில் ஆறு பாருங்கள், இந்த ஆறு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஃப்ரேமுக்கு வந்து ஏ ஃப்ரேம்னு பேர், அந்த ஏ ஃப்ரேமில் தான் இந்த டெலஸ்கோப்பை மவுண்டன் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு வந்து ஐபீஸ். ஸோ ஐபீஸுங்கிறது இங்கே இருக்கிறது, இப்போ நம்ம கண்ணை வச்சு பார்க்குறோம் இல்லையா. ஸோ அது கண்ணை வச்சு நம்ம அந்த டெலஸ்கோப்பில் பார்க்குறதுக்கு அந்த பகுதியில் கண் வச்சு வைக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு காம்போனண்ட் என்ன சொல்கிறோம், ஐபீஸ்ன்னு சொல்கிறோம். அது வழியாக தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த டெலஸ்கோப்பை பயன்படுத்துகிறோம். அடுத்து பாருங்கள் ஆக்சிஸ் ஆஃப் த பிளேட் ஸ்க்ரூ. ஸோ அடுத்து எயித்து பாயிண்ட் வந்து இப்போ லெவல் டியூப் இருக்கும், அதனுடைய அந்த லெவல் டியூப்புடைய ஆக்சிஸை வந்து என்ன சொல்கிறோம், ஆக்சிஸ் ஆஃப் த பிளேட் ஸ்க்ரூ அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஹரிசாண்டல் ஆக்சிஸ் பேரில் லெவல் டியூப்புடைய ஆக்சிஸ் இருக்கும், அது எயித்து பாயிண்ட். அப்புறம் நைன்த்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அப்பர் பிளேட். ஸோ இந்த வெர்டிக்கல் சர்க்கிள் இருக்கும், அதே மாதிரி ஹரிசாண்டல் சர்க்கிள் இருக்கும். அந்த ஹரிசாண்டல் சர்க்கிளில் ரீடிங்க்கு மேலே இருக்கக்கூடியதை என்ன சொல்கிறோம்னா அப்பர் பிளேட்னு சொல்கிறோம். அடுத்து ஃபிஃப்த்து டென்த்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வெர்னியர் ஸ்கேல். அந்த ஸ்கேல் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயின் ஸ்கேல் இருக்கும், அப்புறம் வெர்னியர் ஸ்கேல் இருக்கும். அந்த வெர்னியர் ஸ்கேல் வந்து உள்ளே இருக்கிறது அது டென்த்து பாயிண்ட்டு, அதுங்க காமிச்சிருக்கு. அடுத்து லெவன்த்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹரிசாண்டல் மெயின் ஸ்கேல். ஸோ இந்த ஹரிசாண்டல் சர்க்கிளில் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டல் மெயின் ஸ்கேல் இருக்கும். ஸோ இந்த ஹரிசாண்டல் சர்க்கிள் இருக்கக்கூடிய மெயின் ஸ்கேல் அண்டு வெர்னியர் ஸ்கேல் இதை பயன்படுத்தி தான் நம்ம ஹரிசாண்டல் ஆங்கிளை கண்டுபிடிக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா லோயர் பிளேட், டுவெல்த்து பாயிண்ட் என்ன, லோயர் பிளேட். இந்த ஹரிசாண்டல் சர்க்கிளில் இருக்கக்கூடிய அது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்கேலை வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி ஒரு கவரேஜ் இருக்கும். ஸோ அதில் மேலே பிளேட்டுக்கு அப்பர் பிளேட்டு, கீழே இருக்கிறதுக்கு அது என்ன வந்து இரும்பில் இருக்கும் லோயர் பிளேட். இந்த பிளேட்டு உள்ளுக்குள்ளே தான் அந்த ஹரிசாண்டல் சர்க்கிள் வந்து நம்ம ரீடிங் எடுக்கக்கூடிய அந்த ரீடிங் இருக்கும். ஸோ தென் நெக்ஸ்ட் 13th பாயிண்ட் வந்து லோயர் கிளாமிங் ஸ்க்ரூ. ஸோ இந்த 13th பாயிண்ட் பார்த்தீங்கன்னா லோயர் கிளாமிங் ஸ்க்ரூ இங்கே இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஹரிசாண்டல் சர்க்கிள்னு சொன்னோம் இல்லையா, அதை வந்து மூவ் பண்ணுறதுக்கு, ஸோ அதை வந்து ரொட்டேட் பண்ணுறதுக்கு வென் வி ஆர் கோயிங் டு மெஷர் ஹரிசாண்டல் ஆங்கிள் எடுக்கணும் அப்படின்னா அப்போ என்ன பண்ணுறோம், இந்த லோயர் கிளாமிங் ஸ்க்ரூவை வந்து நம்ம பயன்படுத்தி இந்த டெலஸ்கோப்பை ஹரிசாண்டல் டைரெக்ஷனில் எனி டைரெக்ஷனில் நம்ம பயன்படுத்த முடியும். அதுக்கு பயன்படக்கூடிய ஸ்க்ரூ என்ன சொல்கிறோம், லோயர் கிளாமிங் ஸ்க்ரூன்னு சொல்கிறோம். அடுத்தது வந்து ட்ரை பேக். ஸோ இந்த 14th பாயிண்ட் பாருங்கள், ட்ரை பேக் அப்படிங்கிறது அந்த ஸ்டாண்டு மேலே இருக்கக்கூடிய ஒரு ஃபிட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ். ஸோ அந்த அதில் தான் நம்ம என்ன பண்ணுறோம், ட்ரை பேக்கில் தான் இந்த தியோடலைட்டை ஃபிட்டிங் பண்ணுறோம். அந்த ரிசீவ் பண்ணக்கூடிய அதுக்கு என்ன சொல்கிறோம், ட்ரை பேக்குன்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்கள் 15th பார்த்தீங்கன்னாக்க ஃபுட் ஸ்க்ரூ. ஸோ ஃபுட் ஸ்க்ரூங்கிறது இங்கே கீழே இருக்குது, மூணு ஃபுட் ஸ்க்ரூ இருக்கும். ஸோ இது வந்து இந்த ஃபுட் ஸ்க்ரூஸை பயன்படுத்தி தான் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா உங்களுக்கு லெவலிங் பண்ணுறதுக்கு, அதாவது நம்ம எந்த இடத்துல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வந்து செட் பண்ணாலும் அப்போ ஃபஸ்ட்டு பண்ணுறது இந்த ஃபுட் ஸ்க்ரூவை யூஸ் பண்ணி இன்ஸ்ட்ருமெண்ட்டை ஹரிசாண்டல் பிளேனுக்கு பேரலாக கொண்டு வரணும். அதுக்கு பயன்படுத்தக்கூடிய மூணு ஸ்க்ரூ இருக்குது, அதுக்கு வந்து என்ன பேருனா ஃபுட் ஸ்க்ரூன்னு பேர்.
ஸோ அதை பயன்படுத்தி தான் அந்த டெலஸ்கோப் அது தியோலைட்டை நம்ம முதல்ல அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு ஹரிசாண்டல் ஆக்சிஸுக்கு அல்லது ஹரிசாண்டல் பிளேனுக்கு பேரலாக இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுட்டு அதுக்கு ஹரிசாண்டலில் கொண்டு வரதுக்கு செட் பண்ணுறதுக்கான பயன்படுத்தக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுக்கு ஸ்க்ரூவுக்கு பேர் ஃபுட் ஸ்க்ரூன்னு பேர். தென் செல்ஃப் சென்டரிங் பிளேட். அடுத்து 16 பாருங்கள், செல்ஃப் சென்டரிங் பிளேட். இன் கேஸ் வந்து இப்போ இந்த தியோலைட்டில் நம்ம சென்டரிங் பண்ணும் பொழுது நம்மளால் ஃபுட் ஸ்க்ரூவை வந்து சரியாக பயன்படுத்த முடியல, ஏதாவது ஸ்டக் ஆகிருக்கு அப்படின்னா, இந்த செல்ஃப் சென்டரிங் அப்படிங்கிற இங்கே இருக்குது பாருங்கள், இந்த செல்ஃப் சென்டரிங்கிறத வந்து நம்ம பயன்படுத்தி அந்த டெலஸ்கோப்பை அந்த வித்தின் த சர்க்கிளில் எந்த இடத்துலையும் நம்மளால் மூவ் பண்ணி கரெக்டான பொசிஷனில் சென்டர் பாயிண்டில் வைக்கிறதுக்கு இந்த செல்ஃப் சென்டரிங் பிளேட்டை யூஸ் பண்ணி நம்ம பயன்படுத்திக்கலாம், மூவ் பண்ணிக்கலாம். ஸோ சம்டைம் என்ன பண்ணியிருக்குன்னா, ராங் ஆப்ரேட் பண்ணியிருந்தால் ஸ்டக் ஆகும். அப்படி ஸ்டக் ஆகாமல் இருக்கும்போது ஸ்டப் ஆகிடுச்சுனாக்க நம்ம பயன்படுத்த முடியாது. ஸோ அதை ரிலீஸ் பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடியதான் இந்த செல்ஃப் சென்டரிங் பிளேட்டு. அடுத்து ட்ரைபாட் ஸ்டாண்டு. ஸோ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வந்து தியோலைட்டை எதில் நம்ம ஃபிட் பண்ணுறோம்னா, மூணு கால் உள்ள அந்த மூணு கால் உள்ள தான் ட்ரைபாட்னு சொல்கிறோம். அந்த ட்ரைபாட் ஸ்டாண்டில் டாப்பில் தான் ஃபிக்ஸ் பண்ணுறோம், அதுக்கு தான் ட்ரைபாட் பேர். அடுத்தது 18 பாருங்கள், வேர்டிக்கல் ஆக்சிஸ். வேர்டிக்கல் ஆக்சிஸ். ஸோ வேர்டிக்கல் ஆக்சிஸ்ங்கிறது நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட்ஸினுடைய சென்டர், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸினுடைய சென்டரையும் கிரவுண்டில் வந்து நம்ம ஒரு பாயிண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுங்களேன். ஸோ அது எது வழியாக போகும்னா, இந்த டெலஸ்கோப்புடைய டெலஸ்கோப்பில் சென்டர்லேருந்து பாஸ் பண்ணக்கூடிய அந்த சென்டர் பாயிண்ட், இன்ஸ்ட்ருமெண்ட் சென்டர் தான் என்ன சொல்கிறோம், ஆக்சிஸ் ஆஃப் த வேர்டிக்கல் ஆக்சிஸ். ஸோ அது வழியாக தான் என்ன பண்ணுது, வேர்டிக்கல் ஆக்சிஸ் பாஸ் ஆகுது. அடுத்தது 19th பவர், பிளம்பாப். ஸோ இந்த இப்போ நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட் சென்டரையும் கிரவுண்டில் இருக்கக்கூடிய பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு அல்லது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு காம்பனண்ட்டுக்கு பேர் என்ன சொல்கிறோம், பிளம்பாப் அப்படின்ட்டு சொல்கிறோம். அது தூக்குகுண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த தூக்குண்டை பயன்படுத்தி தான் இன்ஸ்ட்ருமெண்ட் சென்டரை வந்து நம்ம கிரவுண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதோ அல்லது கிரவுண்டுடைய பாயிண்ட்டை இன்ஸ்ட்ருமெண்ட் கொண்டுறதோ பண்ண முடியும், அதுக்கு வந்து பிளம்பாப். தென் ட்ரைபாட் 20 பாயிண்ட், ட்ரைபாட் லெக்கு. ஸோ அது கால்கள்னு சொல்கிறது, இந்த மூன்று கால்கள் இருக்கக்கூடிய இந்த ஸ்டாண்டுடைய லெக்ன்றோம், ட்ரைபாட் லெக்குன்னு சொல்கிறோம். அடுத்து ட்ரைவட். இந்த ட்ரைவட்டுங்கிறது என்னென்னாக்க, அது ஒரு ட்ரை அப்படியே ஒரு கருவு மாதிரி கட்டாயிருக்கும், அந்த போர்ஷன்ஸ் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய அந்த ட்ரைபாக்னுடைய டாப்பை வந்து ட்ரைவட்டுன்னு சொல்கிறோம். அடுத்து ஹூக்கு. ஸோ 22 ஹூக்குங்கிறது, இந்த ஹூக்குங்கிறது அந்த தியோலைட்டினுடைய கீழே இருக்கும், ஒரு சின்ன ஹூக்கு மாதிரி இருக்கும், வளைச்சிருக்கும். அதில் தான் அந்த பிளம்பாப்பை நம்ம என்ன பண்ணலான்னாக்க, தொங்க விடலாம், அந்த தூக்கு கொண்ட தொங்கக்கூடிய அந்த ப்ரொவிஷன்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு 23 காம்பனன்ட் பாருங்கள், 23 ஆக்சுவலி அப்பர் கிளாமிங் ஸ்க்ரூ. 23 அப்பர் கிளாமிங் ஸ்க்ரூ. இந்த அப்பர் கிளாமிங் ஸ்க்ரூங்கிறது என்ன அப்படின்னாக்க, உங்களுக்கு இப்போ ஹரிசாண்டல் மூமெண்ட் பண்ணுறதுக்கு லோயர் கிளாமிங், அப்பர் கிளாமிங் ஸ்க்ரூ வந்து த ஸ்கேல் மூமெண்ட். ஸ்கேல் மூமெண்ட் எப்போல்லாம் நம்மளுக்கு வந்து ரீடிங் எடுக்க போகிறோமோ அப்போ வந்து நம்ம எந்த ஸ்க்ரூவை ரிலீஸ் பண்ணோம் அல்லது யூஸ் பண்ணோன்னா, யூ கேன் கோ ஃபார் அப்பர் கிளாமிங் ஸ்க்ரூ. தென் ஸ்பிண்டில். இந்த 24th பாயிண்ட் வந்து ஸ்பிண்டில். ஸ்பிண்டில்ங்கிறது வந்து அதுவும் வந்து மூவ் பண்ணுறதுக்காக உள்ளது. தென் 25th பிளேட் பபுள். இப்போது அந்த டெலஸ்கோப்பை நம்ம வந்து செட் பண்ணும்போது பிளேட் அது வந்து ஹரிசாண்டலில் வந்து அந்த மெர்க்குரி உள்ளது இருக்கும். ஸோ அந்த லெவல் டியூப் உள்ள அந்த மெர்க்குரி உள்ளது, அதை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஹரிசாண்டல் லெவல் கொண்டு வரோம். அதுக்கான இருக்கக்கூடிய அந்த பபுள் என்ன சொல்கிறோன்னா, பிளேட் பபுள்னு சொல்கிறோம். அடுத்து வெர்னியர் ஆம், 26th பாயிண்ட்டு வெர்னியர் ஆம். ஸோ இந்த வெர்னியர் ஸ்கேல் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு அது தாங்கக்கூடிய ஒரு ஆம் மாதிரி இருக்கும், அதுக்கு வெர்னியர் ஆம்னு பேர். ஸோ அது உள்ளார என்ன பண்ணோன்னா, வெர்னியர் சர்க்கிள் இருக்கும். ஸோ இந்த வெர்னியர் ஆம் அது ஒரு கவரிங், அது உள்ளார இருக்கக்கூடிய ரீடிங், அதுலேயும் மெயின் ஸ்கேல் இருக்குது, அதுலேயும் வந்து என்னது வெர்னியர் ஸ்கேல் இருக்குது. அதை பயன்படுத்தி தான் நம்ம என்ன பண்ணுறோம், வேர்டிக்கல் ஆங்கிள் எடுக்கிறோம். அடுத்து 28 ஆல்டிடியூட் பபுள். இப்போது நம்ம ஹரிசாண்டலாக எடுக்கும் பொழுது ஹரிசாண்டல் பபுளை பார்க்குறோம், அதான் பிளேட் பபுளை பார்க்குறோம். வேர்டிக்கல் ஆங்கிள் எடுக்கும் பொழுது இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து கரெக்டாக இருக்கா, ரீடிங்கை வந்து நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஆல்டிடியூட் பபுள் வந்து பிரிங் டு சென்டர். ஸோ ஆல்டிடியூட் பபுள் வந்து சென்டரில் இருந்தால் தான் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ தான் நம்ம என்ன பண்ணோம், அந்த ஹரிசாண்டல் இது வெர்டிக்கல் ஆங்கிள் எடுத்தோம்னா அது வந்து கரெக்டான ரிசல்ட் கொடுக்கும். ஸோ அப்போ ஒவ்வொரு டைம் ரீடிங் எடுக்கிற முன்னாடி நம்ம ஹரிசாண்டல் ஆங்கிளை ஹரிசாண்டல் பபுளை பார்க்கணும், வேர்டிக்கல் ஆங்கிள்னா வேர்டிக்கல் பபுளை பார்க்கணும். ஸோ தீஸ் ஆர் த காம்பனன்ட்ஸ் ஆஃப்
தியோலைட். ஸோ இந்த காம்பனன்ஸ் எல்லாம் நல்லா ஓரளவு நம்ம படிச்சிட்டோம்னா தெரிஞ்சிட்டோம்னா தான் நம்ம இதை எடுத்துகிட்டு கொண்டு போய் ஃபீல்டில் வந்து அதை ப்ராப்பராக நம்ம யூஸ் பண்ணி நம்மளுக்கு தேவையான எப்போ ஹரிசாண்டல் ஆங்கிள் தேவையோ ஹரிசாண்டலில் யூஸ் பண்ணலாம், வெர்டிகல் எப்போ தேவையோ வெர்டிகலை யூஸ் பண்ணலாம். ஸோ அது மூலிமா ஆங்கிளை மெஷர் பண்ணி அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஈக்குவேஷனில் யூஸ் பண்ணி ஹரிசாண்டல் டிஸ்டன்ஸோ அல்லது வெர்டிகல் ஹைட்டோ கண்டுபிடிக்கலாம். ஸோ இது தான் நம்ம அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போது நெக்ஸ்ட்டு வந்து சம் ஆஃப் த டெக்னிக்கல் டேம் யூஸ்டு இன் த தியோலைட். ஸோ இந்த காமன்ஸை பார்த்தோம். அடுத்தது என்ன தெரிஞ்சுக்கணும்னா சில டெக்னிக்கல் டேம் யூஸ் பண்ணுறோம். இப்போ சென்டரிங்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்டரிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வந்து எந்த இடத்துல போய் நம்ம செட் பண்ணி ரீடிங் எடுக்க போகிறோமோ அந்த இடத்துல கிரவுண்ட் பாயிண்ட்டுக்கு மேலே நம்ம எக்ஸாக்டாக செட் பண்ணக்கூடிய அந்த ப்ராசஸ் பேர் சென்டரிங் பேர். ஸோ அதை முதல்ல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வந்து ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் நம்ம செட் பண்ணிவிட்டு அதை ரெஃபரன்ஸாக வச்சு தான் நம்ம ரீடிங் எடுக்க போகிறோம். அப்போ அந்த கிரவுண்ட் பாயிண்ட் லொக்கேட் பண்ணி அதில் எக்ஸாக்டாக அந்த கிரவுண்ட் பாயிண்ட்டுக்கு மேலே நம்ம ரீடிங்கை செட் பண்ணக்கூடிய அந்த ப்ராசஸ் பேர் சென்டரிங்னு பேர். ஸோ அடுத்தது வந்து அது ஒரு டெக்னிக்கல் டேம். ஸோ சென்டரிங்னா அப்போ புரிஞ்சுக்கணும், நம்ம செட் பண்ண போகிறோம், செட் பண்ணிடுறோம், அந்த செட் பண்ணக்கூடிய அந்த ப்ராசஸ். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்சிட்டிங். அடுத்தது என்ன? ட்ரான்சிட்டிங்கிற ஒரு டெக்னிக்கல் டேம். இது எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இப்போ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வந்து நம்ம ரொட்டேட் பண்ணுறோம், வேர்ட்டிக்கலாக ரொட்டேட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ அது மாதிரி ரொட்டேட் பண்ண முடிஞ்சால் அபவுட் 180 டிகிரி ரொட்டேட் பண்ணால் அந்த டைப் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்டை என்ன சொல்கிறோம்? ட்ரான்சிட்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட்னு சொல்கிறோம். சப்போஸ் அது வந்து ரொட்டேட் பண்ண முடியல, வெர்ட்டிக்கல் பிளேனில் ரொட்டேட் பண்ண முடியல அப்படின்னா அதுக்கு வந்து நான் ட்ரான்சிட்டிங். அடுத்து வந்து ஃபேஸ் லெஃப்ட் அண்டு ஃபேஸ் ரைட். இப்போ தியோலைட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறல இந்த மாதிரி டெக்னிக்கல் டைம் எல்லாம் தெரிஞ்சிட்டா தான் நம்ம அதை முழுமையாக அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை பயன்படுத்த முடியும். இப்போ ஃபேஸ் லெஃப்ட் அப்படின்னா இது எப்படி சொல்கிறோன்னா வெர்டிக்கல் சர்க்கிள். இப்போ ஒரு அப்சர்வர் இருக்காங்கன்னா அவருடைய லெஃப்ட் சைடுக்கு வந்து அந்த வெர்டிக்கல் சர்க்கிள் இருந்தாக்க அதுக்கு என்ன சொல்கிறோன்னாக்கா ஃபேஸ் லெஃப்ட் அப்சர்வேஷன் அல்லது ஃபேஸ் லெஃப்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த அப்சர்வருக்கு ரைட் சைடில் வந்து அந்த வெர்டிக்கல் சர்க்கிள் இருக்கிற மாதிரி நம்ம வந்து டெலஸ்கோப்பை வச்சுக்கிட்டோம்னா இல்லை இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுட்டோம்னா அதுக்கு என்ன பேருனா ஃபேஸ் ரைட். ஸோ நம்ம இப்படி வச்சியும் ரீடிங் இருக்கலாம், இப்படி வச்சு ரீடிங் இருக்கலாம், ரெண்டுமே பாசிபிள். அடுத்து ஃபேஸ் லெஃப்ட் அப்சர்வேஷன், ஃபேஸ் ரைட் அப்சர்வேஷன். ஸோ அவ்வளோதான், நம்ம எந்த சைடில் வந்து வெர்டிக்கல் சர்க்கிளை வந்து வச்சுட்டு நம்ம ரீடிங் எடுக்க போகிறோமோ அப்சர்வேஷன் எடுக்கிறோமோ அது அக்கார்டிங்லி ஃபேஸ் லெஃப்ட் அப்சர்வேஷன் ஆர் ஃபேஸ் ரைட் அப்சர்வேஷன். அடுத்து ஸ்விங்கிங். இது ஒரு டெக்னிக்கல் டேம். ஸ்விங்கிங்கிறது என்னென்னா இப்போ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை ஹரிசாண்டல் பிளேனில் எபவுட் த வெர்டிக்கல் ஆக்சிஸை வந்து நம்ம 360 டிகிரி ரொட்டேட் பண்ணோம்னா அந்த மாதிரியான ப்ராசஸ்க்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஸ்விங்கிங் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஸ்விங்கிங்னா நீங்கள் வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை எபவுட் வெர்டிக்கல் பிளேன் இந்த ஹரிசாண்டல் பிளேனில் எபவுட் த வெர்டிக்கல் ஆக்சிஸ்க்கு 360 டிகிரி ரொட்டேட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி ரைட் ஸ்விங்கிங், லெஃப்ட் ஸ்விங்கிங். இப்போது லெஃப்ட்லேருந்து டெலஸ்கோப்பை ரைட்டை நோக்கி நம்ம வந்து டேர்ன் பண்ணோம்னா அது ரைட் ஸ்விங்கின்னு பேர். ஸோ இந்த டெலஸ்கோப்பை வந்து ரைட்டிலேருந்து லெஃப்ட் வந்தோம்னா அதுக்கு லெஃப்ட் ஸ்விங்கின்னு பேர். ஸோ நம்ம டெலஸ்கோப்பை வந்து எந்த டைரக்ஷனில் ஃபேஸ் லெஃப்ட்லேருந்து ரைட்டை நோக்கி நம்ம டேர்ன் பண்ணி ரீடிங் எடுத்தால் அதுக்கு வந்து ஃபேஸ் ரைட் அப்சர்வேஷன். ரைட்டில் இருந்து டெலஸ்கோப்பை டுவோர்ஸ் லெஃப்ட் வந்து நீங்கள் மூவ் பண்ணி அப்சர்வேஷன் எடுத்தால் அது ஃபேஸ் லெஃப்ட் அப்சர்வேஷன். ஸோ அது மாதிரி ரெண்டு டைரக்ஷன்லேயும் நம்ம மெத்தட்லேயும் நம்ம ரீடிங் எடுக்கலாம். அதுக்கப்புறம் டெலஸ்கோப் நார்மல். இந்த டெலஸ்கோப் நார்மல் அப்படின்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு டெலஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னாக்க மேலே வந்து ஒரு ஹோல் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம நேக்கடையிலாக பார்க்கலாம். ஸோ அந்த டெலஸ்கோப் வந்து நார்மலாக வெர்டிக்கல் சர்க்கிள் ஆன் யுவர் லெஃப்ட் ஹேண்ட் சைட். ஸோ நார்மல் ஆஃப் த டெலஸ்கோப் அப்படிங்கிறது எதை வச்சு சொல்கிறோம்னா வெர்டிக்கல் சர்க்கிள் ஆன் யுவர் லெஃப்ட் ஹேண்ட் சைட் அதை வச்சும் சொல்லலாம். அல்லது நம்ம தூரத்தில் இருக்கக்கூடிய பொருளை வந்து நேக்கடையில் பார்க்குறதுக்கு ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்க அந்த டெலஸ்கோப் மேலே, அது டாப்பில் இருந்தால் அந்த பொசிஷனையும் டெலஸ்கோப் நார்மல்னு சொல்கிறோம். ஸோ அடுத்தது வந்து டெலஸ்கோப் இன்வெர்டட் அப்படிங்கிறது அடுத்தது. இப்போ டெலஸ்கோப் இன்வெர்டட்னா த வெர்டிக்கல் சர்க்கிள் ஆன் யுவர் ரைட் ஹேண்ட் சைடு. வெர்டிக்கல் சர்க்கிள் வந்து இந்த அது ரைட் சைடு இருந்துச்சுன்னா அது வந்து நான் இன்வெர்டட்னு பேர். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்கக்கூடிய
அந்த ஆப்ஜெக்டை வியூ பண்ணக்கூடிய ஒரு ஹோல் வந்து இந்த இன்வெர்டரில் பார்த்திங்கன்னா கீழே வந்துடும். ஸோ இதை வச்சு நம்ம நார்மலாக டெலஸ்கோப்பாக அல்லது இன்வெர்டரான கண்டுபிடிச்சிக்கலாம். சேஞ்சிங் த ஃபேஸ், இந்த சேஞ்சிங் த ஃபேஸ் எப்படின்னாக்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபேஸ் லெஃப்ட்டு ஃபேஸ் ரைட்டு, இதை நம்ம டெலஸ்கோப் ரொட்டேட் பண்ணுறது மூலிமா, 180 டிகிரி ரொட்டேட் பண்ணுறது மூலிமா, வி கேன் சேஞ்ச் த ஃபேஸஸ். தென் லைன் ஆஃப் காலிமேஷன், இந்த லைன் ஆஃப் காலிமேஷனுங்கிறது என்னென்னாக்க, நம்ம ஒரு டெலஸ்கோப் இருக்குது, ஐபி சென்டர், ஆப்ஜெக்ட் சென்டர், டெலஸ்கோப்பில் ஒரு தூரத்தில் இருக்கக்கூடிய பொருளை வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, அது நம்ம கண் வந்து அப்படியே நம்ம ஒரு இமேஜினரி லைன் பாசிங் த்ரூ த டெலஸ்கோப் அண்ட் த ஆப்ஜெக்ட், அப்படியே தொடர்ந்து ஆப்ஜெக்ட் வழியாக நம்ம டெலஸ்கோப் வழியாக அந்த ஆப்ஜெக்டை பார்க்கக்கூடிய அது ஒரு இமேஜினரி லைனை என்ன சொல்கிறோம், லைன் ஆஃப் காலிமேஷன் சொல்கிறோம். அடுத்து ஆக்சிஸ் ஆஃப் த டெலஸ்கோப், ஆக்சிஸ் ஆஃப் த டெலஸ்கோப்புங்கிறது இதுவும் ஒரு இமேஜினரி லைன் கனெக்டிங் த ஐபி சென்டர்லேருந்து ஆப்ஜெக்ட் சென்டர், அதை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு இமேஜின் லைனுக்கு ஆக்சிஸ் ஆஃப் டெலஸ்கோப்னு பேர். அப்புறம் ஆக்சிஸ் ஆஃப் த லெவல் டியூப், இதுவும் வந்து அந்த ஸ்கெட்சிலே கொடுத்துருக்கோம், உங்களுக்கு வந்து இந்த லெவல் டியூப்பு பேரலாக இருக்கக்கூடிய ஆக்சிஸ் வந்து ஆக்சிஸ் ஆஃப் த லெவல் டியூப்னு சொல்கிறோம். தென் வெர்டிகல் ஆக்சிஸ் ஏற்கனவே நான் அந்த இதிலே காமிச்சிருக்கேன், அது சென்டர் ஆஃப் த இன்ஸ்ட்ருமெண்ட். அண்ட் ஹரிசான்டல் ஆக்சிஸ் வந்து டெலஸ்கோப் உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து டெக்னிக்கல் டேர்ம்ஸ் இன் த தியோடலைட். அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது டெம்பரரி அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ். ஸோ முக்கியமான ஒரு இது, இந்த டெம்பரரி அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி உங்களுக்கு கேட்பாங்க. அதில் வந்து 3 ஸ்டெப்ஸ் இருக்குது, ஒன்று செட்டிங் அப் ஆஃப் தியோடலைட், லெவலிங் அப் ஆஃப் தியோடலைட், அண்ட் எலிமினேஷன் ஆஃப் பேரலாக்ஸ். ஸோ இந்த மூணும் வந்து பார்த்திங்கனாக்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது டெம்பரரி அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ். இப்போ தியோடலைட் எடுத்து போய் நம்ம ஃபீல்டில் வந்து ஒரு ரீடிங் இருக்க போகிறோம்னா முதல்ல செய்ய வேண்டியது இந்த டெம்பரரி அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ். அதில் 3 ப்ராசஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை ரீடிங் எடுத்தால் அதனுடைய ரிசல்ட் வந்து பயன்படுத்த முடியும் அல்லது உங்களுக்கு தேவையான ஆன்சரை கொடுக்கும். ஃபஸ்ட்டு வந்து செட்டிங் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட். செட்டிங் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுங்கிறது முதல்ல எந்த இடத்துல நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட் செட் பண்ண போகிறோமோ அந்த கிரவுண்ட் பாயிண்ட்டுக்கு மேலே ட்ரைபாட் லெக்க ஈவனாக எடுத்து வச்சுட்டு அது மேலே இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வந்து நம்ம ஃபிட் பண்ணுறது. ஸோ ட்ரைபாட் லெக்கில் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை ஃபிட் பண்ணி அதை கரெக்டான பொசிஷனில் அந்த கிரவுண்ட் பாயிண்ட்டுக்கு மேலே வச்சிட்டோம்னா அந்த ப்ராசஸ்க்கு பேர் செட்டிங் ஆஃப் த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுன்னு பேர். அடுத்தது லெவலிங் அப் ஆஃப் த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். இந்த லெவலிங் அப் ஆஃப் த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னாக்க, ஸோ இது வந்து நான் ஏற்கனவே காம்பரில் சொன்னேன் இல்லையா, அந்த 3 ஃபுட் ஸ்க்ரூன்னு சொன்னேன், யூஸிங் 3 ஃபுட் ஸ்க்ரூ மெத்தடில் நம்ம வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸினுடைய டெலஸ்கோப்பை வந்து ஹரிசாண்டலுக்கு வந்து பேரலாக கொண்டு வரக்கூடிய அந்த ப்ராசஸ் யூஸிங் 3 ஃபுட் ஸ்க்ரூ மெத்தட். ஸோ முதல்ல வந்து என்ன பண்ணோன்னா, ஒரு 2 ஃபுட் ஸ்க்ரூவுக்கு வந்து பேரலாக டெலஸ்கோப்பை வச்சுக்கணும், 2 ஃபுட் ஸ்க்ரூவுக்கு பேரலாக டெலஸ்கோப் வச்சுட்டு இந்த 2 ஃபுட் ஸ்க்ரூவை வந்து போத் இன்வர்ட் ஆர் போத் அவுட்வர்ட் சைமல்டேனியஸ்லி அப்படி பண்ணி அந்த டெலஸ்கோப்பில் இருக்கக்கூடிய அந்த ஹரிசாண்டல் பப்பில் வந்து சென்டருக்கு கொண்டு வரணும். ஸோ இதை வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஏற்கனவே வச்ச பொசிஷனில் டெலஸ்கோப்பை அதுக்கு 90 டிகிரியில் வைக்கணும். ஸோ 90 டிகிரி தான் ப்ரீவியஸ் பொசிஷன். அப்படி வச்சுட்டு இப்போ 3rd ஃபுட் ஸ்க்ரூவை வந்து நீ அட்ஜஸ்ட் பண்ணி எகெயின் த சேம் ஹரிசாண்டல் பப்பில் வந்து சென்டர் கொண்டு வரணும். ஸோ இது மாதிரி நம்ம அந்த ஃபுட் ஸ்க்ரூவை யூஸ் பண்ணி அந்த பப்பில் வந்து சென்டரை கொண்டு வரீங்க இல்லையா, இந்த ப்ராசஸ்க்கு பேர் என்ன பேர்னா லெவலிங் அப் ஆஃப் த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். ஸோ அந்த பபுள் வந்து சென்டரில் இருந்தால் தான் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து ஹரிசாண்டல் பேரல் டு தி ஹரிசாண்டல் பிளேனில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த இதுக்கு வந்து லெவலிங் அப் ஆஃப் த இன்ஸ்ட்ருமெண்ட் பேர். இந்த 3rd ஸ்டெப் வந்து எலிமினேஷன் ஆஃப் பேரலாக்ஸ். ஸோ இது ஒரு முக்கியமானது. இந்த எலிமினேஷன் ஆஃப் பேரலாக்ஸ் என்ன அப்படின்னாக்க, இப்போ டெலஸ்கோப்பில் இருக்கக்கூடிய ஐபீஸு அண்ட் ஆப்ஜெக்ட் கிளாஸ். ஸோ இது வந்து சரியாக இருந்தால் தான் நம்ம எந்த பொருளை பார்க்குறோமோ தூரத்தில் இருக்கக்கூடிய பொருளுடைய உண்மை கரெக்டான பிம்பம் வந்து தெளிவாக உள்ளுக்குள்ளே தெரியும். ஸோ அந்த உள்ளுக்குள்ளே நம்ம பிம்பம் தெரியணும், அப்போ தான் ரீடிங் எடுக்க முடியும். அப்போ அதுக்கு முதல்ல என்ன பண்ணால், அட்ஜஸ்டிங் த ஐபீஸ், அட்ஜஸ்டிங் த ஐபீஸ். அந்த ஐபீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சர்க்கிள்குள்ளே வெர்டிக்கல் ஆக்சிஸ் வெர்டிக்கல் ஹேர் ஹரிசாண்டல் ஹேர் இருக்கும், 2 ஹேர் இருக்கும். ஸோ இந்த 2 ஹேரும் நம்முடைய கண்ணுக்கு அந்த லென்ஸ் உள்ளுக்குள்ளே இருக்குது, பட் ஒவ்வொருத்தருடைய கண் பார்வை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ஐசைட்டுக்கு அந்த கிராஸ் ஹேர் நல்லா தெளிவாக தெரியுதா அப்படிங்கிறத கொண்டு வரக்கூடிய முதல் மெத்தடுக்கு பேர் அட்ஜஸ்டிங் த ஐபீஸ். ஐபீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா கிராஸ் ஹேர் கரெக்டாக தெரியும், அப்போ தான் ரீடிங் இருக்க முடியும்.
அடுத்தது அட்ஜஸ்டிங் த ஃபோக்கஸிங் ஸ்க்ரூ. அடுத்து அந்த லென்ஸில் இருக்கக்கூடிய பொருளை பார்க்கும்பொழுது நம்முடைய ஒவ்வொருத்தருடைய கண் பார்வையும் லென்ஸினுடைய இதுவும் டிஃப்ரெண்டாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு தகுந்தாப்பில் அந்த ஃபோக்கஸ் ஸ்க்ரூ அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த பொருளினுடைய பிம்பம் வந்து உள்ளுக்குள்ளே நல்லா தெளிவாக நம்ம எப்படி எதுவுமே இல்லாமல் பார்க்கும்பொழுது எப்படி நேக்கடையில் பார்க்கும்பொழுது தெரியுதோ அது மாதிரி நல்ல கிளியரான பிம்பம் தெரியணும். ஸோ கிளியரான பிம்பம் தெரியறதுக்கும் கிராஸ்கர் தெளிவாக தெரியறதுக்கும் செய்யக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பேர் எலிமினேஷன் ஆஃப் பேரலாக்ஸ்னு பேர். ஸோ இந்த மூணு ஸ்டெப்பும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ரீடிங் எடுக்க தயாராக இருக்குன்னு அர்த்தம். அதான் டெம்பரே அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ். அடுத்து வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஃபண்டமெண்டல் லைன்ஸ் ஆஃப் ஏ தியோடெலைட். ஃபண்டமெண்டல் லைன்ஸ் ஆஃப் ஏ தியோடெலைட். ஸோ ஏற்கனவே சொன்னேன் இல்லையா இந்த ஃபண்டமெண்டல் லைன்ஸ் ஆஃப் தியோடெலைட்டுங்கிறது இப்போ டெம்பரே அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பார்த்தோம், அடுத்தது ஃபண்டமெண்டல் லைன்ஸ் ஆஃப் தியோடெலைட்னு பார்க்குறோம். இதில் இந்த ஃபண்டமெண்டல் லைன்ஸுங்கிறது வந்து நாம் பண்ணுறது இல்லை, டெம்பரே அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் தான் நம்ம ஃபீல்டில் பண்ணுறோம். ஃபண்டமெண்டல் லைன்ஸுங்கிறது லெபார்ட்ரியிலே பண்ணக்கூடியது. அது எப்படி வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து அங்கே மேனுஃபேக்சர் பண்ணி வெளியில் வருது இல்லையா, அப்போ வெளியில் வரும்பொழுது அது சரியான இதில் இருக்கா, அதோடய கண்டிஷனில் இருக்கா, அது நல்லா ஆல் த ஆஸ்பெக்ட் வந்து கரெக்டாக இருக்கா, அவருடைய ரிலேஷன்ஷிப் பிட்வீன் த ஹரிசான்டல் ஆக்சிஸ் வர்டிகல் ஆக்சிஸ். ஸோ ஒவ்வொருக்குள்ள ரிலேஷன்ஸ் வந்து கரெக்டாக எஸ்டாப்ளிஷ் ஆகியிருந்தால் மட்டும்தான் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆர் இன் பர்ஃபெக்ட் ஒர்க்கிங் கண்டிஷன் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி அந்த ரிலேஷன்ஷிப் வந்து எப்படிலாம் இருந்தால் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த ஃபண்டமெண்டல் லைன்ஸ். ஸோ இந்த ஃபண்டமெண்டல் லைன்ஸை பொறுத்தவரை வெர்டிகல் ஆக்சிஸ், ஆக்சிஸ் ஆஃப் த பிளேட் லெவல், லைன் ஆஃப் காலிமேஷன், ஹரிசான்டல் ஆக்சிஸ் அண்ட் பபுல் லைன் ஆஃப் த ஆல்டிடியூட் லெவல் ஆர் டெலஸ்கோப் லெவல். ஸோ இந்த அஞ்சு இதையும் என்ன சொல்கிறோன்னா ஃபண்டமெண்டல் லைன்ஸ் ஆஃப் ஏ தியோடெலைட்னு சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் ஒரு இதில் ஒரு தியோடெலைட்டை எஸ்டாப்ளிஷ் ஆகி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கரெக்ட். அதே சமயத்தில் இதில் ஒன் வேர்டில் கூட கேட்போம், ஏ ரைட் எனி த்ரீ ஃபண்டமெண்டல் லைன்ஸ் ஆஃப் தியோடெலைட் அப்படின்னு கேட்போம். ஸோ அப்போ ஃபண்டமெண்டல் லைன்ஸுங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் ஒரு ஸ்டூடெண்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஃபண்டமெண்டல் லைன்ஸ் என்னென்ன அதுக்குள்ள ரிலேஷன்ஷிப், அது ஒவ்வொன்றுக்கும் உள்ள என்ன தொடர்பு, அதுவும் கரெக்டாக இருந்தால் தான் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து கரெக்டான கண்டிஷனில் இருக்குது, ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னா அதனால் பிரயோஜனம் இல்லை. எப்படி நம்ம ஒரு பொருள் வந்து அது பயன்பாட்டுக்கு முடியுமா பயன்படுத்த முடியாதா அப்படிங்கிறத வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் வந்து பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருந்தால் அது வந்து நம்மளுக்கு கரெக்டான ஒர்க்கிங் கண்டிஷனாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் ஆஃப் த பிளேட் லெவலையும் வர்டிகல் ஆக்சிஸும் பர்பண்டிகுலர் டு ஈச் அதர், ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று பர்பண்டிகுலர் டு ஈச் அதரில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். அதே மாதிரி லைன் ஆஃப் காலிமேஷன் அண்ட் ஹரிசான்டல் ஆக்சிஸ். ஸோ இந்த லைன் ஆஃப் காலிமேஷனும் ஹரிசான்டல் ஆக்சிஸும் எப்படி இருக்கணும்னா பர்பண்டிகுலர் டு ஈச் அதரில் இருக்கணும். அப்படி இருந்தால் அது நல்லது. தென் ஆக்சிஸ் ஆஃப் த டெலஸ்கோப்புக்கும் லைன் ஆஃப் காலிமேஷனுக்குள்ள ரிலேஷன் எப்படி இருக்குங்கிறத இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்றும் பேரல் டு ஈச் அதர். ஸோ இந்த மாதிரி இந்த ரிலேஷன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்ட் இன் கோஆர்டினேஷன் இருக்கும் பொழுது அந்த தியோடெலைட் வந்து பர்ஃபெக்ட் ஒர்க் கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஸோ இதனுடைய இதெல்லாம் வந்து லெபார்ட்டரியில் தான் இதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. ஸோ நம்ம வந்து அதை என்ன இருந்து தெரிஞ்சிட்டா மட்டும் போதும். ஃபண்டமெண்டல் லைன்ஸை பார்த்தோம். ஸோ அடுத்தது வி வில் கோ டு நெக்ஸ்ட். தேங்க்யூ.